குட் மார்னிங் ஆல். இன்றைக்கி 3:30க்கே முழிப்பு வந்துடுச்சு காலையில். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5:45க்கு எழுந்திரிச்சேன். சன்னே வரல இன்றைக்கி. ஸோ இருந்தாலும் நம்ம பண்ணுற ரொட்டீனை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். அட்லீஸ்ட் நேச்சுரல் ஏர் எக்ஸ்போஷர் இருக்கும் மார்னிங்கில். ஸோ விஷ் யூ ஆல் அ குட் வீக் அஹெட். ஹாய் ஆல். இன்றைக்கும் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான். ஸோ ஒரு 2 o'clock மேலே இந்த சௌ ஜூஸ் குடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அண்ட் லஞ்ச் பார்த்திங்கன்னா கருப்பு கவனி அரிசியில் தயிர் சாதம், அவரைக்காய் பொரியல் அண்ட் மஷ்ரூம் கிரேவி. இது பயங்கர மண் வாசனை அடிக்குது. ஸோ நிறையா நம்ம ஒயிட் ரைஸை விட சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் இது சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி 6 o'clockலாம் செமையாக பசிச்சிருச்சு. ரைஸ் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக சாப்பிட்டேன் போல். ஸோ வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன் அண்ட் கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்டேன். 6:30க்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதனால் அந்த விஷயத்தில் ஹாப்பி. இன்னொன்று என்ன பண்ணலான்ட்டு இருந்தேன்னா, இதுதான் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வெள்ளை உளுந்து. இது ஹோல் இப்படி தான் இருக்கும் போல் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட். இதை தோலை உரிச்சு தான் இப்படி கொண்டு வராங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராசஸ் பண்ணாத நேச்சுரல் ஃபுட் சாப்பிட்லாங்கிறனால இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் இந்த வாரம். நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஸோ ஒவ்வொரு உளுந்தையும் இப்படி தோல் உரிக்கிறாங்க. தேவையில்லாத காம்ப்ளிகேஷனில் ஃபுட்டில் இது. நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.